कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्ण कृष्ण हरे राम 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 हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण राम कृष्ण कृष्ण राम कृष्ण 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 हरे हरे कृष्ण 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 माता जी प्रणाम। हरे राम हरे हरे कृष्ण माता जी प्रणाम माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। एक निமிஷம் माता जी, உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன். ஆ நீங்க தான் விஷ்ணு பிரபு வந்து கோ-ஹோஸ்ட் பண்ணணும். हरे कृष्ण சரிங்களா? அப்படி ஓகே हरे हरे राम हरे விஷ்ணு பிரபுவை கோ-ஹோஸ்ட் பண்ணிடுங்க. हरे ஆ कृष्ण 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 हरे ஹரே राम கிருஷ்ணா. நான் போட்டுமா அந்த கிளாஸ்க்கு? போங்கம்மா हरे போங்கம்மா कृष्ण பென்னரசி कृष्ण மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நேரம் நம்ம இருக்கு பென்னரசி மாதாஜி பார்த்து. ஓ, இன்னைக்கு 17வது அத்தியாயமா? 16 ஆமா முடிச்சிட்டீங்களா? மாதா ஜி. முடிச்சிட்டோம்மா. ஓ சூப்பர் மாதாஜி. நான் சாப்டர் 16ன்னு போட்டிருக்கேன். மாத்திக்கோ நம்ம. விஷ்ணு பிரபு நீங்க கோ-ஹோஸ்ட் ஆயிட்டீங்க. ஓகே. லைவ் போயிட்டு இருக்கு மாதாஜி. நான் கிளம்பட்டுமா இந்த கிளம்புங்கம்மா. ஹரே கிளாஸ்க்கு? கிருஷ்ணா, தேங்க்யூ. ஹரே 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 கிருஷ்ணா. கிருஷ்ண கிருஷ்ண மாதா மாதாஜி. ஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ண மாதா ஜி प्रणाम ஹரே மாதா ஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குமுத ரவி மாதாஜி, பெண்ணரசி சுப்பிரமணியன் மாதாஜி, மைதிலி விஷ்ணு, விஷ்ணு பிரபு அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஹரே கிருஷ்ணா. ஹரே அனைவரையும் கிருஷ்ண. நான் ஹரே கிருஷ்ணா. குரு விஷ்ணு குரு தேவோ வந்திருக்கும் அனைவரையும் ஸ்ரீ ஸ்கிரீன் தெரியுதாம்மா? ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்க மாதா ஜி. தெரியுதுங்க மாதா ஜி. அத்தியாயம் 17. இது ஸ்ரத்தா திரய விபாக யோகா. ஸ்ரத்தா ஸ்ரத்தா அப்படின்னு சொன்னாவே நம்பிக்கை, நம்பிக்கையின் பிரிவுகள் சொல்லலாம். விசுவாசத்தின் பிரிவுகள், விசுவாசத்தின் பிரிவுகள். வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பாக்குறது 14வது அத்தியாயம். அதான் சாரி, நேத்து பார்த்தது 14வது அத்தியாயம். அதை பற்றி ஒரு முன்னோட்டம். நேத்து என்ன பார்த்தோம்? நீங்க ஸ்கிரீன் பார்த்து சொல்லலாம். டிவோட்டிஸ் நேத்து என்ன பார்த்தோம்? என்னென்ன பார்த்தோம் சொல்லுங்க பார்க்கலாம். நினைப்பிருக்க சொல்லுங்க. ஏன்னா நான் சொல்லி கொடுத்து நீங்க எந்த அளவுக்கு உள்வாங்கி இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியணும். நேத்து என்ன பார்த்தோம்? ஸ்லைட் இருக்குது, ஸ்லைட பார்த்து நீங்க சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. ஜெய ராதா மாதவா யாருன்னா அதுக்கு முன்னாடி பாடிடுங்க. ஜெய ராதா மாதவ பாடிட்டு திருமங்களாரத்தி. பாடுறீங்களா மாதா ஜி? ஏதாவது பாடுறீங்களா மாதா ஜி? ஜெயராதா மாதவ நீங்க பாடுங்க, பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா மாதா ஜி. பாடுங்க. जय राधा माधव जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा जय गिरिवरदारी जय राधा माधव जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा जय गिरिवरदारी यशोदनन्दन जय प्रजनरञ्जनी जय यशोदनन्दन जय प्रजनरञ्जनी जय यमुना गिरिवरधारी जय यमुना गिरिवरसारी जय राधा माधव जय कुंज बिहारी
जय गोपीजनवल्लभा जय गिरिवरदारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा माता जी हरे कृष्णा प्रभु जी ஹரே கிருஷ்ணாமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ் யார் ஹரே மங்களாச்சரண் கிருஷ்ணா. சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா பிரபு ஹரே கிருஷ்ணா. யார் சொல்றீங்க மங்களாச்சரண்? சொல்லுங்க யாருன்னா பிரபுஜி யார சொல்லுங்க. தெரிய பகவத்கீதை புக் இருக்கு, பகவத்கீதை உமாபதி புக் எடுத்து அதுல அதை உமாபதி பார்த்து சிவா சொல்லுங்க. சொல்லுங்க பிரபு உமாபதி சிவா பிரபு சொல்லுங்க மங்களாச்சரண் பிரபு இதை எடுத்துட்டு சொல்றேன், இதை எடுத்துட்டு இருக்கேன். ஓகே பிரபு எடுங்க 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 பிரபு எடுங்க பிரபு. எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணணும், எல்லாருமே படிக்கணும், எல்லாருமே கேள்வி கேட்கணும், எல்லாருமே உள்வாங்கணும். உள்வாங்கி அந்த கருத்துக்களை அடுத்த நாள் கேட்கும்போது பார்த்து சொன்னீங்கன்னா போதும். 15வது அத்தியாயம் பார்த்தோம். அது வந்து புருஷோத்தம யோகம். ஹரே கிருஷ்ணா. நம்ம ஓம் நமோ புருஷோத்தம யோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே புருஷோத்தம கிருஷ்ணா யோகத்துல மாதாஜி. வந்துட்டு எடுத்தீங்களா சொல்லுங்க பிரபு? பிரபு ஹரே படிங்க கிருஷ்ணா. பிரபு வாசிங்க ஓம் பிரபு நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானஜலகயா சசுரமுடிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः माह्यं तदादि शिवपादिदं वन्दे अहं श्री गुरुहे श्री युधापादकमलं श्री गुरुवैष्णववंश श्री रूपं वक्रजातं जगगण रघुनाथसविदं स्थापितं सापदं परिजानसहितं कृष्ण चैतन्यदेवं श्री राधा कृष्ण पादान जगहन ललिता श्री विशाखान विदासं हे कृष्णा कर्ण सिंधु श्रीनबंधु जगद्पते गोपिशेखांद राधा कांद नमस्तुते दप्तगंजन गौरांगी राधा वृंदावनेश्वरी वर्णबाणु सिदो देवी प्रणमायि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्यश्च पतिनानां पावनेभ्यो नमो प्रगण्य देवाय गो ब्रह्मण हिताय स जगत्कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्ताय कृष्ण ब्रह्म प्रददे कृष्णाय कृष्ण चैतन्य नमो गुरुवे गोविंदाय दानुगाय दलाय कृष्णाय कृष्णभक्ताय भक्तभक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे देवीश्च जोन्यवादी पार्थसादे देशधारिणे जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माता जी. हरे हरे कृष्णा कृष्णा प्रभु. हरे हरे कृष्णा कृष्णा प्रभु कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे. हरे कृष्णा பிரபு. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை 3 தடவை சொல்லணும் பிரபு. இறுதியா हरे कृष्णा முடிக்கணும். माता जी. थैंक यू माता जी. நாளைக்கு கொஞ்சம் கரெக்டா அழகா படிக்க கத்துங்க. புக்கை பார்த்து 2 தடவை வீட்டுல படிங்க. நாளைக்கு நீங்க தான் இந்த மங்களாச்சரண் படிக்கணும். थैंक यू ஓகேங்களா பிரபு? थैंक यू माता जी. எனக்கு கொஞ்சம் சில மிஸ்டேக்ஸ் எல்லாம் வருது. அந்த மிஸ்டேக்ஸ் சககன ரகுநாதான் விதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் அப்படின்னு நல்லா நீங்க நாளைக்கு நீங்க தான் படிக்கணும். ஓகேங்களா? சரிங்க மாதா ஜி. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ மாதா. இப்ப நம்ம 15வது அத்தியாயத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். 15 அத்தியாயத்துல அதான் வந்து நான் சொல்றேன். 15வது அத்தியாயத்தின் சாரம் என்னன்னா, நாம இந்த பௌதிக ஒரு ஆலமரத்தை உதாரணம் சொல்லிட்டு இது ஆன்மீக உலகம், இது பௌதிக உலகம்னு பார்த்தோம். அதனுடைய ஷார்ட்டா சொன்னா, பௌதிக உலகின் பிணைப்பிலிருந்து விடுபட்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வந்து பகவானாக உணர்வதுதான் வேத ஞானத்தோட இறுதி குறிக்கோள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்புறம் பகவானை சரணடைந்து அவரது பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். அவ்வளவுதான். ஒரு 2 வரியில சொன்னான்.
நேத்து பார்த்தோம். இயல்புகள் பத்தி பார்த்தோங்க மாதாஜி. காமம், கோபம், பேராசை பத்தி நம்ம எப்படி எல்லாம் நம்ம பௌதிக உலகத்துல இருந்து தெய்வீக உலகத்துக்கு போறது அப்படிங்கறத பத்தி பார்த்தோம் நேத்து. நேத்திய அத்தியாயத்துல ஓகே மாதிரி கரெக்டா சொன்னீங்க. நேத்திய அத்தியாயத்துல இன்னும் யாரெல்லாம் சொல்லுங்க, வேற என்னென்ன பார்த்தோம்னு. நேத்தி இதை பத்தி சொல்லுங்க. 16வது அத்தியாயம், தெய்வீக மற்றும் அசுர குணங்கள். நரகத்தின் 3 வழிகள் வந்து காமம், கோபம், பேராசை அப்படின்னு பார்த்தோம். ஓகே. நமக்குன்னு ஒரு சொந்த சுதந்திரத்தை பகவான் கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி நடங்கன்னு சொல்லிட்டு வேதத்தை கொடுத்துருக்குறாங்க. வேதத்தை கொடுத்து அதுல ஒரு ஒழுங்குமுறை ஒழுக்க விதிகளை எல்லாம் கொடுத்துக்கிறாரு, சட்டத்திட்டங்கள்லாம் கொடுத்துக்கிறாரு. எப்பட்டா நீங்க இப்படி நடங்க, அப்படி இல்லையா? 2 வழி இருக்குது. தேர்ந்தெடுக்கிறது உங்களுடைய விருப்பம். தேர்வு செய்யறது ரைட் சைட்ல போறீங்களா இல்ல லெஃப்ட் சைட்ல போறீங்களா? இது பகவான்கிட்ட போற வழி, இது நரகத்திற்கு போற வழி. நரகத்திற்கு போகும் வழிங்கும் போது அது எதனால் முக்கியமா அந்த நரகத்துக்கு போறதுக்கு 3 வாயில்கள். எப்ப மாதாஜி சொன்னாங்க இல்லைங்களா? காமம், கோபம், பேராசை. இதுதான். இதை நம்ம விட்டு ஒழிக்க வேண்டும். இதை அப்படியே பகவானுக்காக நம்ம திருப்பிக்கலாம். காமத்தால கோபியர்கள் பகவான் அடைஞ்சாங்க. தன்னுடைய கோபத்தை ஆஞ்சநேய சுவாமி இலங்காபுரியவே பகவானுக்காக அந்த கோபத்தை காட்டினாங்க. அப்படி நம்ம எது ஒண்ணுமே பகவான மையமா வச்சு செய்யும் போது நமக்கு ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். பகவான் கிட்ட போகக்கூடிய ஒரு வழி நமக்கு கிடைக்கும். இன்றைய அத்தியாயம் நம்பிக்கையின் பிரிவுன்னு சொல்லலாம். ஸ்ரத்தா, வியாபா, அது என்னன்னா 17. இதுல என்னென்ன தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு போலாம். ஏன்னா டைம் ஆயிடுது. அப்படி ஈஸியா சொல்லினேன். எல்லாருக்கும் தெரியுதுங்களா டிவோட்டீஸ்? தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. இதுல குணங்களின் அடிப்படையிலான வகைப்பாடுகள், அதாவது தத்துவம், அப்புறம் நம்ம வாழ்ற வாழ்க்கை, அது எந்த மாதிரி வாழ்க்கை வாழ்றோம், அந்த சாப்பாட்டுல நம்ம உணவு பத்தி எடுக்கிறோம், நம்மளுடைய நடைமுறையை பத்தி, அப்புறம் அந்த வாழ்வுமுறையின் அம்சங்கள் எதை சார்ந்து இருக்குதுன்னா, நம்ம வாழ்வுமுறையின் அம்சமே நம்மளுடைய குணங்களை சார்ந்திருக்கிறது. அந்த குணங்களில் வச்சுதான் ஒருத்தருமே நம்மள்ட்ட இருக்க குணங்களின் படி அந்த குணங்களுக்கு ஏற்ப தானம், நம்பிக்கை, வழிபாடு, யாகங்கள், பேச்சு, மனக்கட்டுப்பாடு இதெல்லாம் வருது. ஆனா இதுக்கு முக்கியமான ஒரு இது என்னன்னா உணவு. நாம சாப்பிட்ற உணவு தான். அந்த சாப்பிட்ற உணவு தான் நமக்கு ஒரு நடத்தையும் கொடுக்குது. இந்த தானம், நம்பிக்கை, வழிபாடு, யாகங்கள், பேச்சு, மனக்கட்டுப்பாடு இது எல்லாமே வர்றது அது ஒரு திறவுகோல். அந்த உணவு அது எப்படி நம்ம சாப்பிடணும், எப்படி எடுத்தா அதுக்கு நமக்கு ஒரு திறவுகோலா இருக்கும் பார்க்கலாம். முடிவா என்னன்னா ஓம் தத் சத் அதை பத்தி விளக்குறாங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் நினைக்கணும், நாம செய்யறோமே, இந்த செயலெல்லாம் நம்ம ஏன் செய்யறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வர வேண்டும் ஒவ்வொருவருக்கும். பார்க்கலாம் வாங்க, நம்ம எல்லாரும் வகுப்புக்கு போலாம். இந்த அத்தியாயத்தோட சுருக்கம் என்னன்னா கொள்கை, வாழ்க்கை முறையின் அம்சங்கள், முடிவு என்ன, தத்துவம் 1, 2. ஹரே கிருஷ்ணா. என்ன படிங்க? ஒருத்தரா மாதாஜி நீங்க கூப்பிடுங்க, ஒருத்தரா படிக்கிட்டோம். மாதாஜி பிரபுஜி யாராவது படிங்க. பிரபுஜி சரண்லதா மாதாஜி, உமாபதி சிவா பிரபு. அர்ஜுனவாச யோ சஸ்திர விதிம் உத்சருஷ்ய யஜந்தே ஸ்ரத்த யான் விதஹ தோஷம் நிஷ்டாது கக்ருஷ்ண சஸ்வம் ஆஹோ ரஷஸ்தமஹ. அர்ஜுனன் வினாவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கு ஏற்ப வழிபாடுகளின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்வ குணத்திலோ, ரஜோ குணத்திலோ, தமோ குணத்திலோ? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ. மொழிபெயர்ப்பும் பொருளையும் வழங்கியவர் ஆஸ்தா பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதருக்கு ஜெய். அர்ஜுனன் பகவான் கேட்கிறாரு, என்னன்னு கேட்கிறாரு, இந்த சாஸ்திர விதிகளை நீங்க கொடுத்துருக்கீங்களே, இந்த விதிகளை பின்பற்றாம இருக்கவங்க அவங்க சொந்த ஒரு இமேஜினேஷன், சொந்த கற்பனையில வழிபடுறாங்க. அவங்களுடைய நிலை என்ன? அவங்க எந்த குணத்துல இருக்கிறாங்க? சத்துவமா, ரஜோகுணமா, தமோ குணமான்னு கேட்கிறாங்க.
இப்ப தங்கள் இதுல வந்து யாருன்னா உங்களுக்கு நினைவு வந்தா சொல்லலாம். ஒருவர் வந்து அவங்களுடைய கற்பனைக்கேற்ப வழிபடுகிறார்கள். இதுக்கு யாராவது ஒரு இது பார்த்திருக்கீங்களா? இதுக்கு யாராவது ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? எனக்கு வந்து நானு பக்தி சாஸ்திரி பண்ணும்போது பராவித்யா பீடம் சேலம். அப்ப கிருஷ்ணதாசா பிரபு இந்த உதாரணத்தை எங்களுக்கு குடுத்தாங்க. என்னன்னா, ஒருத்தன் வந்துட்டு பைக் வச்சு ஓட்டிட்டு இருக்கிறான். அவன் அந்த பைக் மேல ரொம்ப விருப்பம். அப்ப வந்துட்டு அவன் இறந்துட்டான். இறந்த பின்னாடி அந்த பைக்கே இடத்த வச்சுட்டு, அந்த பைக்கே வழிபட்டாங்க. இது வந்து எந்த இடத்துல எங்க நடந்ததுன்னு சொல்லி அழகா சொன்னார் கிருஷ்ணதாசா பிரபு. அது எப்படி? பைக் அவன் அவிங்க அன்பு செய்றவங்க, பாசம் வைக்கிறவங்க என்ன செய்றாங்க? இறந்துறாங்க. இறந்ததும் அந்த பைக்க வச்சுட்டு அது என்ன அவங்களுடைய கற்பனை என்ன? அந்த அதோட இறந்து இருக்கிற மாதிரி. ஆ இருக்கிற மாரி. அது வந்து கற்பனைக்கு ஏற்ற மாரி ஒரு வழிபாடு தான். அவிங்க என்ன குணத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு அர்ஜுனர். அதுக்கு வந்து பகவான் சொல்றாரு, ஸ்ரீ பகவான் உவாச்ச படிங்க மாதாஜி. பிரபுஜி. பிரபுஜி படிங்க. श्री भगवान उवाच त्रिविधा फलति शरत्ता देहिनां सा स्वभाव सा सत्वीग राजसी सैव தமோசி சேர்ந்தாம் சுரோனோ புருஷோத்தமராக முழு முதற் கடவுள் கூறினார். உடல் பெற்ற ஆத்மாவின் சுவாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம் என்று 3 வகைகளாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்த்தம் படிச்சிருங்க பிரபு. ஓகே மாதாஜி. சத்வானுரூப சர்வாசிய சரத்யா பவாதி பாரத சரத்மா மாயோ அயம் புருஷோ யோ யத் சரத்வ சயவச. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பகவான் சொல்றாரு சொல்லிங்களா, ஒருவருடைய நம்பிக்கையை பொறுத்து சத்துவ குணத்துல, ரஜோ குணத்துல, தமோ குணத்துல 3 விதமா பிரிக்கப்படலாங்கிறாரு. அத பத்தி நான் சொல்றேன். பகவான் சொல்றாரு திரிவிதா 3 இங்கிலீஷையும் எடுத்துக்கலாம் நீங்க அழகா ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு. திரிவிதா பவதி ஸ்ரத்தா. ஸ்ரத்தா அப்படின்னாவே விசுவாசத்தின் பிரிவுகள். இது 3 விதமான நம்பிக்கை இருக்குது. எதை பொறுத்து? இந்த உடலின் சுபாவத்துக்கு ஏற்ப. எப்படி? 3 விதமா இருக்கிறாங்க. ஒருத்தர் பக்தர், ஒருத்தர் காமி, ஒருத்தர் ஞானி. பாருங்க டிவோட்டிஸ் படம் போட்டுக்குது பாருங்க. அந்த ஒயிட் கலர் வந்து பக்தர்கள். பக்தர்களுக்கு என்ன குணம்? சுத்த சத்துவ குணம். பக்தி பண்றாங்க. பிரேம பக்திக்கு போறாங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட போறாரு. ஞானிகள் என்ன பண்றாங்க? சத்துவ குணத்தில் இருக்கிறாங்க. ஞானத்தின் மூலமாக முக்தி கிடைக்குது. பிரம்மனை அடையிறாங்க. காமி யாரா படிங்க, எனக்கு அது எழுத்து சரியா தெரியல. ரஜகுணத்துல இருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு கர்மா செயல்களை செய்யறாங்க. காமா ஆசையில சொர்க்கலோகத்துக்கு போறாங்க. கண்ணு சரியாது. என்ன போட்டுக்குது பாருங்க. ஆமா மதஜி, ஸ்வர்கலோகா. எஸ், என் கண்ணு சரியா தெரியல. ரெட் கலர்ல இருக்குது பாருங்க லாஸ்டா. ரஜஸ், கர்மா, காம, ஸ்வர்கலோகா. ஆமா ரஜி, சொர்க்கலோகத்துக்கு தான் போறாங்க ரஜோ அப்படின்னு போட்டிருக்கு. அந்த ரெட்ல பாருங்க, நீங்க வேணா பெருசு பண்ணி பாருங்க, ஜூம் பண்ணி பாருங்க. நமக்கு தேவையானது என்னன்னா சொத்த பக்தி வேணும். இந்த மாதிரி பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்து கொள்கிறான். அதை டிபெண்ட் ஆகுது அவனுக்கு நம்பிக்கை.
அவனுடைய குணங்களுக்கு ஏற்பதான் அந்த ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை வந்து அவனுக்கு வருது அப்படின்னு சொல்லி பகவான் வந்து கூறுகிறார். நாம வந்து ஞானியா இருக்கணுமா, காமையா இருக்கணுமா, இல்ல சுத்த சத்துவ என்ன பக்தரா இருக்கணுமா நம்ம நினைக்கிறது? நம்ம என்னவா இருக்கணும் நாம? பக்தரா இருக்கணும். சுத்த பக்தரா இருக்கணும். அப்பதான் நம்ம பகவான் கிட்ட போக முடியும். அவர்கிட்ட இல்லாட்டி வேற வழி கிடையாது. பகவான் சொல்றாரு, ஒருத்தர் வேதங்களை பின்பற்றலைன்னா கேட்டாங்க இல்லையா முதல் கேள்வியில, இப்படி மனம் போன போக்குல சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பின்பற்றுபவர்களின் நிலை என்ன அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் கேட்கிறாரு. அதுக்கு பகவான் சொல்றாரு, ஒருத்தர் வேதங்களை பின்பற்றலைன்னா அவங்க வந்து சத்த ரஜோ மற்றும் தமோ குணத்திலான தனது இயற்கை உந்துதல்களையே பின்பற்றுவார். நல்ல விஷயம் என்னன்னா, ஒருத்தர் வந்து தன்னுடைய கீழ் குணங்களிலிருந்து சத்துவகுணத்திற்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்று அந்த ஆன்மீக குருவை ஏற்று அவருடைய அறிவுரைகளை நாம பின்பற்றணும். அப்படி பின்பற்றுவதன் மூலமாக தான் நம்மளை மாற்றிக்கலாம். நம்ம வந்து என்ன ஜாதியா, என்ன குலமோ, என்ன மதமோ, என்ன தேசமோ, எதா இருந்தாலும் சரி, நீ எங்கனா பிறந்துங்க, எதுவா இருங்க, செண்டலனா இருங்க, மிலேச்சரா இருங்க, ஒரு போனஃபைட் குரு அங்கீகரிக்கப்பட்ட சீடப்பரம்பில் வரும் ஒரு குருவை அணுகி அவர்கிட்ட வந்து நம்ம எப்படின்னா முன்னாடி பார்த்திருப்பீங்க, தத்வித்தி பெண்ணிபாதானே பரிப்பிரசேன சேவையா, அவர்கள்ட்ட வந்து பணிவுடன் அவர்களை வந்து நம்ம கேள்வி கேட்டு அடக்கமா பணிவா கேள்வி கேட்டு அதன் மூலம் நம்ம வந்து அவர் கூறுறதை நம்ம வந்து ஏத்துக்கணும். அப்படி நம்ம அவருடைய அறிவுரைகளை பின்பற்றினாதான் நம்மளை மாத்திக்கலாம். நம்ம எந்த இதா இருந்தாலும் பத்தி கவலை இல்லைங்க. பகவான் சொல்றாரு, ஜாதி மதமே கிடையாது. நீ பகவான் பக்தி தொண்டு செய்றீங்களா, வேதங்களை பின்பற்றீங்களா, அது இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பின்பற்றீங்களா, சாண்டிங் பண்றீங்களா, போதும். நீங்க வந்து வைஷ்ணவர்கள்ங்கிறது பிராமணர்களை விட உயர்ந்த நிலை வைஷ்ணவர்கள். எப்படி? நாம சாப்பிடுற சாப்பாடை பொறுத்துதான், அதே மாதிரி நம்ம செய்யற செயலை பொறுத்துதான். என்ன செயல்னு பார்க்கலாமா? நம்ம பத்தி நம்பிக்கை ஒரு இதுல வந்து 7 விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. நம்பிக்கையும் வழிபாடும், உணவு, யாகம், நடத்தை, பேச்சு, மனக்கட்டுப்பாடு, தானம். இதுதான் வாழ்க்கை முறையின் அம்சங்கள். நம்பிக்கை, பகவானை நம்பி பக்தர்கள் என்ன பண்றாங்க? பகவான் மேல நம்பிக்கை வச்சு அர்ச்சா விக்கிரகத்தை வச்சு பகவானுக்கு அந்த குறிப்பிட்ட டைம்னா குறிப்பிட்ட டைம் தான். 4:30 மணிக்கு உலகம் எங்குமே இஸ்கான் கோயில்ல 4:30 மணிக்கு மங்கள ஆர்த்தி, 7:30 மணிக்கு தர்சன ஆர்த்தி. அந்த மங்கள ஆர்த்தி முடிஞ்சதுமே துளசி பூஜை. இந்த மாதிரி கரெக்டா அந்தந்த டைமுக்கு எல்லா கோயிலும் ஒரே நேரத்துல சங்கு ஊதுறாங்க. சங்கு ஊதி பகவானை எழுப்புறாங்க. இப்ப இதுல பாக்குறீங்களே 3 சகோதரர்கள் இருக்காங்க. யாராருன்னு தெரியுதா? ராவணன், விபீஷணன், கும்பகர்ணன். வெரி குட், தேங்க்யூ. இவங்க எல்லாம் இப்ப எப்படி இருக்காங்க? இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு என்ன நினைப்பு வருது? 3 குணங்கள் பத்தி 3 குணங்கள் தத்துவத்தில் இருக்காங்க மாதாஜி. சொல்லுங்க. வெரி குட். என்ன? சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம். வெரி குட், வெரி குட். ரொம்ப சந்தோஷம். கரெக்டா சொல்லிட்டீங்க. ஒருத்தரும் ஒரு குணத்துல இருக்கிறாங்க. 3 பேர் தான். ராவணனுக்கு ரஜோகுணம், விபீஷணனுக்கு சத்துவகுணம், கும்பகர்ணனுக்கு தமோ குணம். நாம் செய்யும் பற்பல தேர்வுகளின் மொத்த விளைவே நாம தேர்ந்தெடுக்கிறது அதான் வழி. நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி பல வழியா இருக்குது. இப்போ அந்த பிக்சர்ல போடப்பட்டிருக்குது ஒரு பூட்ஸ் போட்ட காலு, இந்த பக்கம் என்ன ஒரு 6 அம்பூரி போட்டுருக்குது. இந்த பக்கம் போங்க, எந்த பக்கம் வருது? தமோ குணம், ரஜோகுணம், சத்துவகுணம், சுத்த தத்துவம், இல்லை அதுக்கு மேல வேற எதனா போறீங்களா? எங்கன்னா போங்க. அந்த போற பாதையின் விளைவுகள் வந்து அதுதான் அதனுடைய விளைவே நாம தான். எப்படி சத்துவகுணம் என்னன்னா, இந்த நம்ம விபீஷணன் என்ன பண்ணாரு, அவர் வந்து அப்பயே ராம பக்தர். சிவரெல்லாம் அவர் வீட்டுல ராமா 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 ராமான்னு எழுதி வச்சிருப்பாரு. தெரியுமா இந்த கதை உங்களுக்கு? டிவோட்டீஸ் தெரியுமா இருக்கனா? சரி, கேள்விப்பட்டிருக்கேன் மாதாஜி, கேள்விப்பட்டிருக்கேன். சொல்லுங்க.
தெரிஞ்சுக்கிறோம். சொல்லுங்க. அதான் உங்களை சொல்ல நானு. நீங்களும் பேசணும் இல்லையா? உங்களுக்கும் பேச வாய்ப்பு கொடுக்க வேண்டும். நீங்களும் பேச வேண்டும். அப்பதான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயிற்சி கிடைக்கும். சொல்லுங்க மாதாஜி. நீங்க சொல்லுங்க மாதாஜி. சரி, எல்லாரும் ஓகே. தெரிஞ்சுக்கலாம். அவரு ராமான்னு எழுதி வச்சுக்கிறாரு. அவரு ஒரு நாள் போறாரு அவர் வீட்டுக்கு. யாரு? நம்ம ராவணன் போயிட்டு அவருக்கு கோபம் வருது. என்ன நீ ராமான்னு இந்த மாதிரி பேர் எழுதி வச்சிருக்கிறன்னு. அதுக்கு விபீஷணன் என்ன தெரியுமா சொல்றாரு? அண்ணா, நான் உங்க பேர் தானே எழுதிக்கிறேன். உங்க பேர் தானே எழுதிக்கிறேன். ஏன் பேரா? எப்படி இது என் பேரு? ராவணன்கிற பேர் எப்படி ராமான்னு ஆகும் சொல்லுங்க. சொல்றாரு விபீஷணன், ராவணன் அது உங்க பேரு என்ன? மண்டோதிரி அது அந்நியாரோட பேரு. அப்படி சொல்றாரு பாருங்க. எவ்வளவு அழகா சூட்சமா சொல்லுவாருங்க மாதாஜி. என்னன்னு சூட்சமா அவங்க அண்ணியும் அண்ணனும் பேரையும் சேர்ந்து சொல்லுவாங்க மாதாஜி. எப்படி சமாளிச்சாரு பாருங்க. அந்த இலங்கையிலேயே அனுமான் தேடும் போது போகும்போது ஒரே ஒரு வீட்டுல மட்டும் துளசி மாடம் இருந்தது. அந்த துளசி மாடம் இருந்த வீடு விபீஷனுடைய மாளிகை. அப்புறம் வெவ்வேறு குணங்களில் வாழ்வு முறையின் அம்சம் என்னன்னா, சத்துவ குணத்துல எப்படி இருப்பாங்க, ரஜோ குணத்துல எப்படி இருப்பாங்க, தமோ குணத்துல எப்படி இருப்பாங்க, சுத்த சத்துவத்தை எப்படி இருப்பாங்க பார்க்கலாம். பாருங்க, முதல்ல இருக்கிற குடும்பம் சத்துவ குணம், நடுவில் இருக்க குடும்பம் ரஜோ குணம், அடுத்து இருக்க குடும்பம் கண்டதே காட்சி கொண்டதே கோலம், போர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பின்பற்றதே கிடையாது. அவங்க தான் தமோ குணத்துல இருக்கிறவங்க. அடுத்து இதுல இருந்து நம்ம வந்து முன்னேறணும் அப்படின்னா, இந்த சத்துவ நிலையிலிருந்து ரஜோ குண நிலையிலிருந்து தமோ குண நிலையிலிருந்து நம்ம எப்படி வந்துட்டு நம்ம மாற முடியும்? இதுதான் விதி. என் விதியே இதுதான்பா நான் சொல்லுங்க. வெந்தரை தின்று விதி வந்தால் அந்த மாதிரி விதி இதுதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த விதியவே நம்ம மதியால வெல்லலாம். எப்படி? இத படிங்க. ஹரே கிருஷ்ணா. விதி மதியால் வெல்லலாம். எப்படி? பூஜா ஸ்ரீ மாதாஜி படிங்க மாதாஜி. பகவத்கீதையே மிகச்சிறந்த சுய முன்னேற்ற நூல். நாம் உன்னத கட்டுப்பாளர் இல்லை என கூறினாலும் நமது விதியை நாமே வடிவமைக்க முடியும் என கூறுகிறது. ஹரி போல். பகவத்கீதை தான் மிகச்சிறந்த சுய முன்னேற்ற நூல். இதுக்கு ஒரு இது சொல்லணும்னா, நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவரு ரொம்ப குழப்பமான ஒரு நிலையில இருந்தாராம். அந்த நேரத்துல அவருக்கு கை கொடுத்தது, அவரை காப்பாத்துறது, அதுல இருந்து வெளியே வந்ததுக்கெல்லாம் காரணம் எதுன்னா பகவத்கீதை தான் சொல்றாரு. பாருங்க, அவர் வந்துட்டு குரான் படிக்கிறவரு, படிச்சுட்டு இருக்கிறவரு. அந்த அளவுக்கு அவருடைய இதை ஃபாலோ பண்றாரு. இருந்தாலும் பகவத்கீதையை பார்த்துட்டு அதுல இருந்து அவர் வந்துட்டு மன தெளிவு கிடைச்சது. இதுதான் என்னுடைய வாழ்க்கையை மாத்தனதுன்னே சொல்றாரு. நமக்கு வாழ்க்கையை நமக்கு மாத்துது பாருங்க. நம்ம இதுல இருந்து வந்து நமக்கு இப்ப நம்மளுடைய விதியை வந்து நாமளே கூட மாத்திட்டு இருக்கிறப்போ இந்த நேரத்துக்கு என்னென்னமோ செய்ய வேண்டியும். அதை விட்டுட்டு நாம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு கதை நினைச்சினேன். ஹரே கிருஷ்ணா, மறந்துட்டேன். ராவணது. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறீங்க? படிங்க. படிங்க மாதாஜி. இப்ப இதுல வந்து யாராரா மாதாஜி. ராஜசஹ பிரேதான் பூதகணாம் சான்யே யஜந்தே தாமசா ஜனாக. சத்துவ குணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றார்கள். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூத கணங்களையும் வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாருங்க, அதை தகுந்த படம் போட்டுக்கிறாங்க. யார வழிபடுறாங்கன்னு. சத்துவ குணக்காரங்க, ரஜோ குணக்காரங்க, பேய் பூத்தவங்க எல்லாம் பகவானை வழிபடுறாங்க. அவங்க வந்துட்டு அசுரர் இருக்க வழிபடுறாங்க. இந்த மாதிரிதான் இருக்கிறாங்க. அவங்கவுங்க இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவர்களின் குணத்திற்கு ஏற்பதான் வழிபாடு பண்றாங்க. என்ன வர மாட்டேங்குது. மிகச்சிறந்த வழிபாடு. அவங்க வந்துட்டு அசுரர்களை வழிபடுறாங்க, பூதகணங்களை வழிபடுறாங்க, தேவர்களை வழிபடுறாங்க, எதையோ வழிபடுறாங்க. பட் இருக்கிறதுலயே மிகச்சிறந்த வழிபாடு எது? முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடுவது.
ராதாகிருஷ்ண சியாம சுந்தர ரூபத்தில் ராதாகிருஷ்ணரை வழிபடுவது. நம்ம முன்னைய பார்த்தோம், குணங்களுக்கு ஏற்பதான் அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை வருதுன்னுட்டு. சத்துவ குணத்துல தேவர்களை வந்து ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்கு. என்ன நோக்கம் சொல்லுங்க? எனக்கு கல்வி வேணும், சரஸ்வதி வழிபடுறது. எனக்கு செல்வம் வேண்டும், அதுக்கு லக்ஷ்மி வழிபடுறது. எனக்கு நான் வந்துட்டு நோய் இல்லாத இருக்கணும், தன்வந்திரி வழிபடுங்க. இந்த மாதிரி அவருடைய ஒரு பலனை எதிர்பார்த்து தான் வழிபடுறாங்க. அவங்களுக்கு அந்த பலன் வேணும்னு வழிபடுறாங்க. எனக்கு நிறைய பணம் வேணும், நான் நோய் இல்லாத இருக்கணும், நான் என்னது ஜென்ம மிருத்தி யோகம் பண்றாங்க. நான் வந்துட்டு எனக்கு சாவாத வர யாருக்குமே கிடைக்காது, எனக்கு நான் மரணமே வரக்கூடாது, தள்ளி போடணும். யாராலும் தள்ளி போட முடியும்? ரஜகுணத்துக்காரங்க அசுரர்களை வழிபடுறாங்க. தமோ குணம் பேய்களையும் பூதங்களையும் வழிபடுறாங்க. சுடுகாட்டுல போயிட்டு வழிபடுறவங்க இருக்கிறாங்க இன்னுமே. அந்த மந்திர தந்திரம் எல்லாம் பண்றாங்க பாருங்க, அவங்க எல்லாம். அடுத்து வந்து நிலவில் வச்சுக்கணும். ஆனா இதெல்லாம் தாண்டி திவ்யமான தளத்துல இருக்கிறவங்க வந்து பரமபுருஷ பகவான அவங்கதான் வழிபட முடியும். எல்லாராலையுமே பகவான் வந்து வழிபட முடியாது. சாஸ்திர ஞானமோ இல்ல சாஸ்திரத்துல நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்படி இருக்கிறவங்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர மற்றவங்களாம் வழிபடுறாங்க. மற்றவங்களை வழிபடுறவங்களாம் எந்த மாதிரி? சாஸ்திர ஞானம் கிடையாது, சாஸ்திரத்தில் முழு நம்பிக்கை கிடையாது. இப்போ நான் சொல்றேன் டிவோட்டி, எதுவும் டிவோட்டிஸ் வருத்தப்படக்கூடாது. நீங்க தவறு கிடையாது இது. நானும் வந்துட்டு எல்லா கோயிலுக்கும் போவேன். ஒரு கோயில் கூட மாட்டேன். திங்கக்கிழமை ஒரு கோயில், செவ்வாய்க்கிழமை ஒரு கோயில், புதன்கிழமை ஒரு கோயில், இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருப்பேன். நமக்கு வந்து நம்மளுடைய இதுல 33 கோடி தேவர்கள் இருக்கிறாங்க. திங்கக்கிழமை சோமன் வழிபாடு, செவ்வாய்க்கிழமை முருகனை கும்பிடுங்க, புதன்கிழமை இப்படி ஒருத்தருக்கு வெள்ளிக்கிழமை அம்மன், சனிக்கிழமை பெருமாள், அதுக்கு மேல ஒரு நாளைக்கு ஒண்ணு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான். இப்படியே சொன்னா நமக்கு ஆயுசு எத்தனை நாள் இருக்குது? நம்ம செய்கிறோம். எல்லாருமே பக்தர்களா தான் இருக்கிறாங்க. பட் சரியான முறையில் பக்தர்களாக்கணும். யாருக்கு பூஜை போய் செய்யணும்னா யாருக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு நமக்கு தெரியணும். சாஸ்திரத்துல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குதுன்னு நம்ம அறிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. பூஜஸ்ரீ மாதாஜி சின்னதா தான் படிச்சீங்க, படிங்க. படிக்கிறேன். மொழிபெயர்ப்பு மட்டும் படிச்சிருங்க மாதாஜி. ஏன்னா நம்ம முடிக்கணும் ஸ்லோகம். பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமன்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாருங்க, காமம், பற்றுதல். அதனால சாஸ்திரத்துல இப்படி பண்ணுன்னு ஒரு தவமே கிடையாது, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு. ஆனா தற்பெருமையோட அகங்காரத்தோட செய்யறாங்க. எப்படி செய்யறாங்க? யார் சொல்லுங்க? செய்யறது வந்துட்டு மிகச்சிறந்த உதாரணம் வந்து ராவணன் அப்படியே எலும்பும் தோலுமா ஆயிட்டு புத்து கட்டி மேல அப்படியே வெறும் எலும்பு மேல ஒரு போர்வையா இருக்குது தோல். அந்த மாதிரி தன்னுடைய உடலில் இருக்கிற அனைத்து மூலக்கூறுகளையும் துன்புறுத்தி தன்னுடைய இதயத்தில் இருக்கிற பரமாத்மாவையும் துன்புறுத்தி அவர் வந்துட்டு தவம் இருக்காரு, தவம் செய்யறாரு. இது வந்துட்டு இவர் வந்து அசுரர் தான், முட்டாள் தான், அசுரர். பாருங்க, ஒருத்தர் தலைகீழ நிக்கிறாரு, தலைய உள்ள விட்டுக்கிட்டு கையு தலைகீழ நின்று, அதுவும் தலை வெளியே இல்லை. இந்த ஒருத்தர் அதே மாதிரிதான். இதெல்லாம் பண்ணக்கூடாது, இது சாஸ்திரத்துல கிடையாது. சாஸ்திரத்தை என்ன குறிப்பிடப்பட்டிருக்குது அதை தான் நம்ம பண்ணணும். எதனால? இந்த இவர்தான், இது வந்து அதே படத்தில் போட்டிருக்க படம் தான் இதுவும். இதுல வந்து ராவணன் வந்துட்டு இந்த மாதிரி தவம் இருக்கிறாரு. இவருக்கு வந்து தற்பெருமை, அகங்காரம், என்ன இல்லை எல்லாமே என்கிட்ட இருக்குதுன்னுட்டு முட்டாள்தனமா உடலை ஏன் அந்த அளவுக்கு வருத்தி, உடலையும் வருத்திக்கிட்டே பரமாத்மாவையும் வந்து துன்புறுத்துறாங்க. அப்படி இருக்கிறவங்க எங்க போவாங்க? பர்த் அண்ட் டெத் சைக்கிள்ல நித்தியமா அதுலதான் இருப்பாங்க. அதுதான் அசுரத்தன்மை இருக்கிற குணம் இருக்கிறவங்களுடைய ஒரே கதி. ஆனா வேத அறிவின் வேத வழிவந்த நூல்களில் குறிப்பிட்டிருக்கப்படி ஒரு ஆன்மீக குருவினால் நாம வந்து உபதேசிக்கப்பட்டு உபதேசம் பெற்றோமானால் நமக்கு அது அந்த ஒரு நல்ல லிஸ்ட் கிடைக்கணும் ஒருத்தருக்கும்.
அப்படி கிடைச்சா நாம வந்து இந்த பந்தத்திலிருந்து விடுபட்டு பகவானோட கோலோக விருந்தாவனத்தை நாம் சென்றடைய முடியும். அதுக்கு நம்ம கண்டிப்பா ஒருத்தருக்கு ஒரு ஆன்மீக குரு வேணும். மாதா, பிதா, குரு, தெய்வம் எல்லாருமே தேவை. அம்மா அப்பா இருக்கிறாங்க. இப்போ குருன்னா நம்ம மெட்டீரியல் ஸ்டடீஸ் இருக்கிற குருவை எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. பட் நம்ம தன்னுணர்வை பெறக்கூடிய, நமக்கு ஆன்மீக ஞானம் பெறக்கூடிய குருவை தான் ஸ்பெஷலா இங்க குருன்னு சொல்றாங்க. அதுலயும் வந்துட்டு அவங்க வந்து சுய லாபம் இல்லாம, தன்னலம் இல்லாம, பணத்துக்காக பக்தி கொடுக்கறது இல்ல. ஒரு ஆன்மீக குரு இருக்கிறாரு. அந்த ஆன்மீக குருவை நம்ம கூப்பிடுறோம். வாங்க எங்க ஊர்ல ஒரு திருவிழா. நீங்க வந்துட்டு நீங்க வந்து ஒரு உபன்யாசம் கொடுங்கன்றோம். அப்ப அந்த ஆன்மீக குரு, நான் வந்து பேசணுமா? எனக்கு இவ்வளவு அமௌண்ட் குடுங்கன்றாங்க. என்ன சொல்லலாம்? அவங்க வந்து ஆன்மீக குருன்னு சொல்ல முடியுமா? ரொம்ப கஷ்டம். சொல்ல முடியாது. பகவான பத்தி எடுத்து சொல்றாங்க. அவங்களுக்கு எதுக்கு பைசா, பணம் தேவையில்ல. உண்மையான ஆன்மீக குரு நம்மள்ட்ட வந்து எந்த பணத்தையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. எந்த ஒரு பணத்தையோ, எதையுமே எதிர்பார்க்காம அவங்க வந்து பகவான நம்மள்ட்ட எடுத்து கூடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு குரு கிடைச்சா நமக்கு அது வந்து மிக மிக ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தான். இப்ப உங்களுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. நமக்கெல்லாம் கிடைக்குது. இஸ்கான்ல சுயநலமில்லாத ஆன்மீக குருக்கள். ஜெயபதக சுவாமி மகராஜ், பக்திவிகாஸ் சுவாமி மகராஜ், ராதானந்த மகராஜ், ஏகப்பட்ட மகராஜுங்க. அவங்க வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையே இந்த பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்குன்ட்டு நம்மள மாதிரி இருக்கவங்களுக்கு அவங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சு, இந்த மாதிரி நம்ம பார்க்க முடியுங்களா? அவங்க வந்துட்டு லக்ஸுரியாலாம் வாழ்றது இல்ல. எனக்கு பணம் கொடுத்தா தான் வருவேன்னு சொல்றது இல்ல. என்ன சொல்றாங்களோ, வேதத்துல என்ன கூறப்பட்டிருக்குதோ, அத மக்களுக்கு எடுத்து கூறுறாங்க. பிரபுபாதர் என்ன சொன்னாரோ, அவர் வேதத்துல இருக்கிறதெல்லாம் சொன்னாரோ, அதை தான் அவங்க சொல்றாங்க. இந்த வாய்ப்பு நல்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. நம்ம இதை யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம முதல்ல நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல தான் இந்த ஜட இயற்கையின் குணங்கள் வடிவமைக்கிறதுனா உணவு. இப்போ நம்ம வெஜிடபிள் சாப்பிடுறோம். இதை எடுத்துக்கங்க நீங்க. எவ்வளோ பெரிய ஒரு விலங்கு. நான் சொல்லுங்களா, நான் சைவம் அப்படிங்கிற பெருமையே கிடையாது. அவ்வளவு பெரிய யானை சைவம். அதுக்கு எவ்வளவு வேலை செய்யுது. இந்த உணவுல கூட 3 வகை இருக்குது. இந்த சத்துவ குண உணவு, தமோ குண உணவு, ரஜோ குண உணவுன்னு. இதை பத்தி நான் சொல்றேன் கேளு அப்படின்னு பகவான் சொல்றாரு. நாம எந்த குணத்தோட சங்கம் வச்சுக்கணும் அப்படின்னு நாம முடிவு பண்ணணும். அந்த குணத்தை பொறுத்து தான் நாம நம்முடைய ஆன்மீகத்தில் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பாருங்க, பாடுறாருங்களா ஒரு குரு மகாராஜ். அவர் குரு மகாராஜுங்க. அவரு லோக்நாத் மகாராஜ். லோகநாத் மகாராஜ் அவரு பிரபுபாதருடைய நேரடி சீடர். யாரு? லோகநாத் மகாராஜ், பக்தி விகாஸ் சுவாமி மகாராஜ், அப்புறம் ஜெயபதக சுவாமி மகாராஜ், இவங்க எல்லாமே நேரடி சீடர்கள். அந்த மாதிரி அவர்கள் வழிவந்த பக்தர்களோட நம்ம போய் டைரக்டா அவங்கள்ட்ட போய் சங்கம் வைக்க முடியுமா? கொஞ்சம் கஷ்டம். என்ன பண்ணணும்? அவர்கள் வழிவந்த பக்தர்கள், சீடர்கள், அப்படி அதுதான் தாசானுதாசன் சொல்றது. அவங்கள்ட்ட நம்ம சங்கம் வச்சு இஸ்கான் கோயிலுக்கு போயிட்டு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி ஒரு குருவை எடுத்து நீங்க எல்லாருமே தீட்சை வாங்கணும். தீட்சை வாங்கினா பகவான் கிட்ட போற ஒரு வாய்ப்பு நமக்கு உறுதி செய்யப்படுகிறது. பார்த்தோம். இதே வாழ்க்கை முறை அம்சம் 2. உணவு. உணவு வந்து எப்படி, எதை பொறுத்து இருக்குது? உணவுல முக்குணங்கள் இருக்குது. எந்தெந்த உணவுக்கு எந்தெந்த குணம் அப்படின்னு பார்க்கலாம். உணவுல வந்து யாராச்சும் படிங்க. இப்ப சத்துவ குண உணவு ஒருத்தர் படிங்க. சத்துவ குணம் எப்படி இருக்கும்? சத்துவகுணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணம் நிறைவானது, சார் உள்ளது, மகிழ்விப்பது, விளைவு, நெடிய வாழ்நாள், தூய்மைப்படுத்துகிறது, பலம், நோயின்றி இருத்தல், மகிழ்ச்சி. தீவிர குணம் கசப்பு, புளிப்பு, சூடு, உரப்பு, எரிவது, விளைவு, துன்பம், துயரம், வியாதி. அறியாமை குணம் சுவையற்றது, அழுகியது, தீண்டத்தகாதது, விளைவு, நோய் தொற்று, நோய் மாசுபடுத்தும்,
இளமையில் மரணம். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. பாருங்க, சாப்பிடுற சாப்பாட்டுலதான் முக்குணங்கள். இதுக்கு ஒரு உதாரணம் சொன்னா, இப்ப எடுத்துங்களேன், இந்த சத்வகுண உணவு சாப்பிடுற இந்த விலங்குகள் எடுத்துங்களேன், மனிதர்களை விடுங்க. மனிதர்கள் அந்த மாதிரி வித்தியாசம் எடுக்கலாம், நல்லாவே கண்டுபிடிக்கலாம். விலங்குகள் பாருங்க, சத்துவகுண விலங்குகள் வந்து கூட்டம் கூட்டமா இருக்கும். யானையெல்லாம் கூட்டமா தான் இருக்கும், மானெல்லாம் கூட்டமா இருக்கும், ஒற்றுமையா சேர்ந்து இருக்கும். ஆடெல்லாம் அதாவது இலை தலைகளை சாப்பிடுறது, மாம்சத்தை சாப்பிடாத அந்த விலங்குகள்லாம் பாருங்க ஒற்றுமையா இருக்கும். இந்த நான்வெஜ் சாப்பிட்ற விலங்குகள் வந்து மேக்சிமம் ஒற்றுமையாவே இருக்காதுங்க, தனித்தனியா தான் இருக்கும். இந்த சத்துவகுண உணவு சாப்பிட்டா எத்தனை வருஷம் வாழலாம்? நாம வாழ்த்துறீங்களா, 100 ஆண்டு காலம் வாழ்க, 100 ஆண்டு காலம் வாழலாம். நம்மளை வந்து தூய்மைப்படுத்துது, மனசையும் உடலையும் தூய்மைப்படுத்துது, உள்ளத்தையும் தூய்மைப்படுத்துது. நோய் இல்லை, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், அதுதான் செல்வம். முக்கியமா தீவிர குணத்துல எதுன்னா, ரொம்ப கசப்பு சாப்பிடக்கூடாது, ரொம்ப புளிப்பு சாப்பிடக்கூடாது, சுட்ட சுட்ட சாப்பிட்டுட்டாங்களே, சூடு அளவுக்கு இருக்கணும். அது உரப்பு அதெல்லாம் இருக்கக்கூடாது. எரியறதுன்னா எது எரியற உணவு சொல்லுங்க? இந்த ஏன்னா அந்த கவாப்பு, சிக்கன் என்னமோ சொன்னாங்க, அதெல்லாம் வந்து எரியற உணவு, அதெல்லாம் எடுக்கக்கூடாது. இதனால நமக்கு என்ன கிடைக்குது? துன்பம் துயரம் தான், வியாதி தான் வருது. ஒரு டைம்ல மக்கள் என்ன செஞ்சாங்க, இந்த ஒரு என்னது சிக்கன் சாப்பிடறதை விட்டுட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க? ஒரு கொஞ்ச நாள் விழிப்புணர்வு வருது, விட்டுறாங்க. ஏன் விட்டாங்க? ஒரு கோழி முட்டை போட்டு குஞ்சு பெருசி பெருசாகணும்னா இத்தனை நாள் இருக்குது. ஆனா இது வந்துட்டு குறுகிய நாள்லயே ஒரு முட்டை போட்டதுமே அந்த முட்டையை எடுத்து சூடு பண்றாங்க. ஏதோ சூட்ல வச்சு உடனே அது வந்து குஞ்சு பறிச்சிருது. சீக்கிரமா, மிக மிக விரைவில், செயற்கை முறையில அந்த ஒரு என்னது அது ஒயிட் லேக்கா அதை என்ன சத்து இருக்கு சொல்லுங்க? அதனால எவ்வளவுன்னு சொல்லி எவ்வளவோ பேப்பர்ல வந்தாச்சு, யூடியூப்ல போடுறாங்க. ஆனா மக்கள் இந்த வாயை அடக்க முடியறதே கிடையாது. அதுக்கு என்ன உணவு தராங்க? அது எவ்வளவு நாள்ல அதெல்லாம் தெரிஞ்சு விட்டுட்டாங்க. ஆனா திரும்ப விட மாட்டாங்க, திரும்ப பிடிச்சிடுறாங்க. அது உடம்புக்கு வந்து மிக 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 வந்துட்டு அது வந்து என்னது, மெல்ல கொள்றது, அதாவது சாவறது தெரியாது நமக்கு. அதனாலதான் சாவரமான்னு தெரியாத உடம்புக்குள்ள மெதுவா அது வந்து விஷத்தை கலக்குது. ஸ்லோ பாய்சன். வெரி குட். ஸ்லோ பாய்சன், அது ஸ்லோ பாய்சன், வெரி வெரி ஸ்லோ பாய்சன். சில டைம் எங்க வீட்டுக்கு வந்து எங்க அண்ணா சொன்னாரு, எங்க பேத்திக்கெல்லாம் நான் வந்து இந்த என்னது போந்தா கோழி, அதாவது ஒயிட் லேக், அந்த இது ஒயிட் லேக் அந்த கோழி நாங்க கொடுக்கறது இல்லை. ஏன் நான் கொடுக்கறது இல்லை? அதாவது சாப்பிட்றீங்க, சாப்பிடல, அதை கொடுக்கறதில்ல, இதை கொடுக்கறதுன்னா காசு ஆனா கூட சரின்னு சொல்லிட்டு நான் நாட்டுக்கோழி தான் வாங்கி தர்றது. இல்ல, சாப்பிட்டா அந்த குழந்தைங்க சீக்கிரமா பெரிய பிள்ளைங்க ஆயிடுறாங்க. சிறிய வயதிலேயே பிள்ளைங்க பெருசாகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். இந்த சாக்லேட் சாப்பிட்றது, ரொம்பமா இந்த மாதிரி இந்த எல்லாரும் பாருங்க இந்த இதுதான் சாப்பிட்றாங்க. அது என்ன, சில்லி சிக்கன், இதெல்லாம் சாப்பிட்றது எல்லாம் நோய் தான். டாக்டர், எந்த டாக்டர் போங்க, எந்த டாக்டர் சாப்பிடுங்க போயிட்டு, இனிமேட்டு இன்னைக்கு நீங்க நல்லா மட்டன் சிக்கனா சாப்பிடுங்கன்னு சொல்றாங்களா? ஆப்பிள் சாப்பிடு, மாதுளம்பழம் சாப்பிடு, பேரிச்சம்பழம் சாப்பிடு, ஆரஞ்சு சாப்பிடு, இதைதான் சொல்றாங்க. எந்த டாக்டருமே நான்வெஜ்ஜை ரெக்கமெண்டேஷன் பண்றது கிடையாது. அதே மாதிரி அறியாமை குணம், எதனால? சுவை இல்லாது எதனாலும் சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். அழுகுனா கூட சாப்பிட்றது. சாப்பாடு சில சாப்பிட்றோம், தண்ணி ஊற்றி வைக்கிறோம், விதையா இருக்காது, நஞ்சு போயிடும். அதை கூட சாப்பிட்றத நான் பார்த்துருக்கிறேன். இதனால என்ன வருது? நோய் வருது, நோய் தொற்று ஏற்படுது, மாசுபடுது, இளமையிலேயே மரணம் அடைகிறோம். இதுதான் இந்த சத்துவகுணமும் தீவிர குணமும் அறியாமை குணமும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டின் மூலமா நமக்கு வருது. அதுலயும் இந்த சத்துவகுணத்திலிருந்து நீங்க ஒரு கேள்வி கேட்கணும், சுத்த சத்துவகுணத்துக்கு எப்படி போலாம் சொல்லுங்க? யார் ஐடியா பண்ணி சொல்லிங்கன்னு பாக்குறான். சத்துவகுணம் இதெல்லாம் இருக்குது, சுத்த சத்துவகுணம் போறதுக்கு நம்ம எப்படி சாப்பிடணும்? காய்கறி மாதாஜி. காய்கறி தான். அதை எந்த மாதிரி பண்ணி சாப்பிடணும்? சாப்பிடணும் மாதாஜி. காய்கறி செஞ்சு பிரசாதமாக்கி அதை வந்து பகவானை சேவிச்சுட்டு அதன் பிறகு நம்ம எடுத்துக்கணும் மாதாஜி. எஸ், ஹரே கிருஷ்ணா பிரபு. எல்லாருமே நல்லா பதில் சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே வந்து துளசி வைக்கணும் மாதாஜி. துளசி வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணிட்டு தான் அப்புறமா சாப்பிடணும். நாம நேரடியா பகவானுக்கு செய்யறது நமக்கு தகுதி இல்லைங்கிறதுனால அந்த துளசி மாதா தேவையை எடுத்துக்கிறாங்க.
ஆமா. நமக்கு வைக்கிறதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு இல்ல. நம்ம தாழ்மையிலும் தாழ்மையானவங்க. என்ன பண்ணணும் பாருங்க. இது இந்த 3 டேபிளுக்கு பக்கத்திலேயே சுத்த சத்துவகுணம் போட்டுங்க. சுத்த சத்துவகுணத்துல ஒரே ஒரு வரி. நாம செய்யற சாப்பாட்ட இந்த சத்துவகுண உணவ பகவானுக்கு வச்சுட்டு, பகவான் சாப்பிடுறாரா? இல்லையே. அவர் கண்டருளுகிறார். கண்டருளுகிறார். கொண்டருளுவதில்லை. கொண்டருள சாப்பிடுறாரா சாம்பாரு? அப்படியே கண்ணால அவர் பார்க்கிறாரு. அந்த ஒரு ஆசீர்வாதம். அவருக்கு நம்ம குடுத்தா அவர் சாப்பிட்டு பசி தேரணும்னு கிடையாது. அவர் ஆத்மாராம். ஆத்மாராம். அவருக்கு தேவையில்ல. அவரு நம்மளுடைய பக்தி தொண்ட பார்க்கிறாரு. அது பக்தி தொண்டு என்ன கஷ்டம் சொல்லுங்க? செய்யறோம். நமக்குன்னு தான் செய்யறோம். அத பகவான்கள்ல காமிச்சுட்டு நம்ம சாப்பிடலாமே! ஒரு துளசி போட்டு. இதுதான் வந்து சத்துவகுண வாழ்க்கை, சத்துவகுண உணவு நடைமுறை. உண்ணும் உணவே நம்மை உண்டாக்குது. ஆமா. நம்ம சாப்பிடுற உணவு தான். இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சிங்கம், புலி இதெல்லாம் வந்துட்டு நான்வெஜ் தான் சாப்பிடும். தனித்தனியா குகையில இருக்கும். ஆடு மாடெல்லாம் பாருங்க, பட்டி தனித்தனியா கட்டி வைப்பாங்க. ஆனா ஒண்ணா சேர்ந்து மேய போகும். மிகச்சிறந்த உணவு எது? இப்பதான். சுத்த சத்துவ உணவு. பரமபுருஷ பகவான் உண்ட மிச்சம். இதுதான் இந்த 3 குணங்களுக்கும் அப்பால் உள்ள உணவு. நாம் வந்து சைவர்கள் இல்ல. சைவர்கள் என்ன? சைவர்கள் கிடையாது. நாம் பிரசாதர்கள். பிரசாதகர்கள்னா பிரசாதத்தை சாப்பிடுறவங்க. அந்த பிரசாதம் சாப்பிட்டா என்ன ஆகுது? ஹரே ஆயுள் கிருஷ்ணா. நீடிக்கும், உடல் நலம் நல்லா இருக்கும், ஆமா. வாழ்க்கையில முன்னேறுவோம், பரம ஆ. பக்தி கிடைக்கும். ஆ. பகவானுடைய பிரேமை கிடைக்கும். பிரேமை கிடைக்கும். ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடையலாம். சுலபமா சொன்னா ஆன்மீகத்துல நாம முன்னேறலாம். அது என்ன பண்ணுது? சுத்த சத்துவகுண உணவு. படிங்க ஹரே கிருஷ்ணா. படிக்காதவங்க யாராச்சும் படிக்க சொல்லுங்க மாதாஜி. மோகன சுந்தரம் பிரபுஜி படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி வளம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பையாக உள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ. முடிச்சிட்டோம். இதையும் பார்த்துட்டோம். இந்த மாதிரி உணவு அதான் அந்த காலம் பார்த்தேன் இல்லைங்களா? அதுதான் இது. இந்த உணவெல்லாம் நமக்கு என்னென்ன துன்பம், என்னென்ன நோய் உண்டாக்குது பாருங்க. அதெல்லாம் நம்ம தேவையில்லை, விட்டுறணும். மெதுவா நம்ம டக்குன்னு நம்மளால மாத்துறது நம்மை நாமளே மாத்தி கொள்றது கஷ்டம்தான். ஆனா மெதுவா மாத்திக்கலாம். தவறு கிடையாது. ஆரோக்கியமான உணவு வந்துட்டு திருப்தியை கொடுக்கும், நோயற்ற வாழ்வை கொடுக்கும், ஆயுளை நீடிக்கும். அதேதான் இந்த கசப்பு, புளிப்பு, சூடான கடுமையா எரியறதெல்லாம் வந்துட்டு துன்பத்தையும், சோகத்தையும், நோயையும் கொடுக்கும். தமோ குணத்துல ஊசி போன, சுவையற்ற, தீண்டத்தகாத பொருள் வந்து தொற்று நோய் மாசுபடுத்தும். அற்ப ஆயுள். நாம என்ன சாப்பிட்றோமோ நாம அதுவாகவே ஆகிறோம். இப்ப முக்குணங்கள் வந்து யாகங்கள். அதை பத்தி பார்க்கலாம். சத்துவகுண யாகம் என்ன? சத்துவகுண யாகங்கிறது படிங்க ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். சண்முக சுந்தரம் பிரபுஜி படிங்க பிரபுஜி. படிங்க. யாகங்களின் முக்குணங்கள். சத்துவகுணம் சாஸ்திரங்களின் படியானது, கடமையாக செய்வது. வெகுமானம் எதிர்பார்க்காமல் செய்வது. ரஜோகுணம் பௌதிக லாபத்துக்காக செய்வது, தற்பெருமைக்காக செய்வது. தமோகுணம் அது கீழ்கண்டவை இல்லாமல் செய்யப்படுகிறது. சாஸ்திரங்களின் வழிகாட்டுதல், பிரசாத விநியோகம், வேத மந்திர பாராயணம், பூஜாரிகளுக்கு தட்சிணை, நம்பிக்கை. ஹரே கிருஷ்ணா பிரபு. சத்துவகுணங்கிறது சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதன்படி செய்யறது, கடமையா செய்யறது, வெகுமானம் எதிர்பார்க்காமல் செய்யறது. இதுதான். இது நம்மலாம் இந்த இதுக்கு வராதுக்கு முன்னாடி செய்யறது யாகம். ரஜோகுணம் வந்து இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுல ஏதாவது புரியலன்னா சொல்லுங்க. சாஸ்திரத்தின்படி செய்யறதுன்னா சாஸ்திரம் என்ன குறிப்பிட்டிருக்குதோ அதன்படி பண்றது. கடமையா இது செஞ்சா எனக்கு இது கிடைக்கும் அப்படின்னுட்டு கொஞ்சமாச்சு கிடைக்கணும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அதுலயும் கூட. ஆனா வெகுமானம் எதிர்பார்க்கறது இல்லை. ரஜோகுணத்துல என்னன்னா அவங்க பௌதிக லாபம் தான் குறிக்கோள் அவங்களுக்கு. அவங்களுக்கு தற்பெருமைக்காக செய்யறாங்க இந்த ரஜோகுண யாகம். அதே மாதிரி தமோ குணத்துல வந்துட்டு என்னென்னா சாஸ்திரத்தில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குதோ அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
பிரசாதத்தை கொடுக்க மாட்டாங்க, வேத மந்திர பாராயணம் பண்ண மாட்டாங்க, பூஜாரிங்களுக்கு தட்சணையும் கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு நம்பிக்கை. இதுதான் வந்துட்டு தமோ குணம். அந்த தமோ குணத்தில் செய்யப்படுற ஒரு யாகம். இதுல நம்ம நமக்காக இப்ப நீங்க பதில் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் தெரியும், அன்னைக்கு சொல்லிச்சு. நமக்காக பரிந்துரைக்கப்பட்ட யாகம் என்ன யாகம்? சைத்தன்ய மகாபிரபு நமக்காக பரிந்துரைக்கிறார் இந்த கலிகாலத்துல. இப்போ ஒரு ஒரு யுகத்திலையும் ஒரு மாதிரி செய்தாங்க. நாம ஜபம், மகாமந்திரம். வெரி குட் பிரபு. வெரி குட் பிரபு. ஆமா, ஹரிநாம ஜபம். அரே நாம அரே நாம அரே நாமேவ கேவலம் கலவு நாஸ்தேவ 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 கதி ரண்யதா. இதை விட்டா நமக்கு வேற கதி இல்லை, வேற கதி இல்லை, வேற கதி இல்லவே இல்லைன்றாரு. அது எது? அந்த மந்திர ஜபத்தை சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இதுதான். இது பண்ணா போதும். யாகத்துக்கு நம்ம போய் பொருள் சேர்க்கறது, சமைச்சு வாங்குறது, அகிர பாக்குறது, அவருக்கு காசை கொடுக்கறது எல்லாருக்கும் முடியுமா? எல்லாருக்கும் முடியுமா? முடியாது. இது எளிமையானது, இனிமையானது, நல்ல ஆடல் பாடலா செய்யலாம். அவ்வளவு அருமையானது. நமக்கு ஒண்ணும் கஷ்டம் கிடையாது இதுல. இதுதான் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜெபிப்புதான் நம்மளுடைய மிகச்சிறந்த யாகம். நம்ம என்ன பண்ணோம்? சத்தியுகத்துல விஷ்ணுவின் மீது தியானம் பண்ணோம், திரேதா யுகத்துல யாகங்கள் செஞ்சோம், துவாபர யுகத்துல பகவான் தாமர பதங்களுக்கு சேவை செஞ்சோம். இப்ப என்னென்ன பலன்களை செய்தா அதையெல்லாம், அந்த எல்லா பலனுமே நமக்கு கிடைக்குது. எதுல கிடைக்குது? இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜெபிப்பதால 3 யுகத்துல, இதுக்கு முன்னாடி இருக்கிற 3 யுகத்திலையும் நம்ம என்னென்ன செய்து அந்த பலனை பெற்றோமோ அந்த பலன் எல்லாம் இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை நாம் ஜெபிப்பதாலேயே நமக்கு கிடைக்குது. ஹரே கிருஷ்ண மந்திரத்தை நாம நம்மளோட உயிர் மூச்சா நினைக்கணும். ஏன்னா பகவான் அழைச்சிட்டு போகுது. சத்துவகுணத்தை சேர்ந்தது எது? அதேதான் சாஸ்திர விதிகள். இதை நம்ம பார்த்ததுதான். சாஸ்திர விதிப்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படுற யாகம் சத்துவகுணத்தை சேர்ந்தது. இது கடமையை நிறைவேற்ற பலனை எதிர்பார்க்காமல் சாஸ்திர விதிப்படி அதேதான் திரும்ப கொடுத்து விளக்கி சொல்லிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி மாதாஜி படிங்க மாதாஜி. படிங்கம்மா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் வருது இல்லையே? வரலையா? மாதாஜி 7 ஓகே. அபிசந்தாய து பலம் தம்பார்த்தம் அபி சைவயத் இங்யதே பரத ஸ்ரேஷ்ட தம் யக்ஞம் வித்தி ராஜசம். ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. இப்ப இதுல ஒரு யாருக்காச்சும் ஒரு உதாரணம் நினைப்பு வருதா? ஒரு 2 மினிட்ஸ் வருதா பாருங்க. பௌதிக நன்மைக்காக யாகம் செய்யறாங்க. என்ன பௌதிக நன்மைக்கு செய்யறாங்க? இப்போ ஒரு அரசியல்வாதி இருக்கிறாரு, நான் அடுத்து நான் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பௌதிக நன்மைக்காக இந்த யக்னம் பண்ணா எனக்கு ஆட்சி கிடைக்கும், இந்த யக்னம் பண்ணா எனக்கு மரணம் தள்ளி போகும், ஜென்ம மிருத்தி ஆகும். உதாரணம் சொன்னா ஜென்ம மிருத்தியோ யக்னம், அதெல்லாம் எனக்கு ஆயுளை நீட்டிக்கும். அதுல என்ன இருக்குது? இதெல்லாம் ஆசை, காமம் இருக்கிறது தான் ரஜோகுணத்துல இருக்கிறது, பேராசை. இது நன்மை, அதான் நன்மை அடைவதற்காக செய்யறது. என்ன நன்மை? எனக்கு ஒரு ஆட்சி வேணும், இல்ல எனக்கு நல்லா படிப்பு வேணும், எனக்கு வித்யா வேணும் அப்படின்னு சொல்லி செய்யறது. அதே மாதிரி சாஸ்திரத்தை விதிக்காம இந்த ஆல்ரெடி பார்த்ததேதான் எல்லாம் விளக்கமா இது ஸ்லோகத்துல வர்றது. யார் படிக்கிறீங்க மாதாஜி? மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. சொர்ணலதா மாதாஜி படிங்க. சொர்ணலதா மாதாஜி. என்னம்மா? சொர்ணலதா மாதாஜி படிங்க. சொர்ணலதா மாதாஜி படிங்கம்மா. சொர்ணலதா மாதாஜி இருக்கிறீங்களாப்பா? அவங்க எல்லாருக்கும் குடும்ப சூழ்நிலை. மதிக்காமல் பிரசாத விநியோகமின்றி வேத மந்திரங்களின் உச்சாடனமின்றி புரோகிதர்களுக்கான தட்சணையின்றி நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம்
தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்துட்டு பாருங்க, சிவபெருமான் வந்து வரம் கொடுக்குறாரு. அது வந்து எதுக்குன்னா, இவங்க வந்து சாஸ்திரத்துல குறிப்பிட்டிருக்கபடி செய்யல. சாஸ்திரத்துல குறிப்பிட்டிருக்கபடி செய்யாது யாரு? ராவணன். என்ன ராவணன் எப்படி பண்ணாரு? அவ எல்லாம் பண்ணா அப்படி போய் தவம் இருந்தா அப்படி. அப்பெல்லாம் எதுவுமே தனக்குத்தானே இருந்து தன்னை உடலை வருத்திக்கிட்டு தன் உடல் இருக்கிற ஒரு அணுக்களையும் வருத்தி பரமாத்மாவை வருத்தி இருந்தாரு. இதெல்லாம் வந்து தமோ குணத்துல செய்யப்படக்கூடிய யாகம். சொல்றது நம்முடைய நடத்தை, பேச்சு, மனம். நடத்தையில வந்து நம்மளுடைய நடத்தையில ஒரு 3 குணம் இருக்குது. என்னென்ன குணம் பாருங்களேன். அந்த சத்துவகுணத்துல இருக்கிறவங்க வந்து எப்படி இருப்பாங்க? இப்ப படிங்க, யார் படிக்கலையோ படிங்க. எங்க பெண்ணரசி மாதாஜி, பெண்ணரசி சுப்பிரமணியன் மாதாஜி படிங்க. மாதாஜி கூப்பிட்டாங்க, அதனாலதான் நிறைய பேர் சொல்றேன். சொர்ணலா மாதாஜி சின்னதா தான் படிச்சீங்க. யார் சின்னதா படிச்சீங்களோ அவங்க திரும்ப படிக்கலாம். கூப்பிடுங்கம்மா. மைதிலி விஷ்ணு பிரபு மாதாஜி படிங்க. மைதிலி விஷ்ணு. எனக்கு குரல் சரியில்லை மாதாஜி, கொஞ்சம் ஃபீவரா இருக்கு. உதயகுமார் பிரபு படிங்க. உதயகுமார் பிரபு படிக்கலைங்க, படிங்க. உடம்பு பாத்துங்க மைதிலி மாதாஜி, உடம்பு பாத்துங்கப்பா. மாதாஜி. உதயகுமார் பிரபு படிங்க பிரபு. யாராவது படிங்க பிரபு. பத்ரி பிரபு. மரியாதை கடமையாய் வழிபாட்டை செய்வது சத்துவகுணம். ரஜோகுணம் தன்னல நோக்கங்களுக்கான மரியாதை, சுய புகழ்ச்சிக்கான விருப்பம். தமோ குணம் மற்றவர்களை அழிப்பதற்காக சக்தி பெற வேண்டி தன்னைத்தானே சித்திரவாதை செய்து கொள்ளுதல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மரியாதை கடமையை வழிபாடு செய்யறது சத்துவகுணம். தன்னல நோக்கங்களுக்காக, தன்னல நோக்கம் சொன்னீங்களா, நான் ஒரு நல்லா ஒரு படிப்புக்காக செய்யறது, ஒரு பதவிக்காக செய்யறது, ஒரு பதவி, ஒரு செல்வம், ஒரு வாரிசு, இந்த மாதிரி நம்ம அவங்களுடைய செல்ஃபிஷ் செய்யறது தான் ரஜகுணத்துது. தமோ குணம் என்ன? மற்றவர்களை அழிப்பதற்கான சக்தி பெற வேண்டி. நான் இந்த மேல வந்தா அது இவர் யாரு? ராவணன். ஒரு உதாரணம் இரணியகசிப்பு சொல்லலாம். அவங்கெல்லாம் அடுத்தவங்களை அழிப்பதற்காக தன்னைத்தானே சித்திரவதை செய்துக்கிறாங்க. அதெல்லாம் வந்து தமோ குணத்தில் இருக்கிறது. அடுத்து அதேதான். இதெல்லாம் மனித வாழ்வுக்கு தன்னைத்தானே வருத்திக்கிட்டு அந்த மாதிரி பண்ற எண்ணம் வந்து மனித வாழ்வுக்கு வந்து புறம்பானது. அது அதே மாதிரி பேச்சு, அது சத்துவகுணத்தில் இருக்கவங்க வந்து அடுத்தவங்க வந்து ரொம்ப மகிழ்விப்பாங்க, சத்தியம் உண்மை பேசுவாங்க. ரஜோகுணத்துல வந்து அதிகாரம் தான், வதந்தி, அவங்களுடைய சுயநல நோக்கம். தமோ குணம் பொய் வாயை திறந்தா பொய் தான், அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யற மாதிரி தான், அடுத்தவங்கள புறம் பேசுறது. இதேதான் தமோ குணம். ரொம்ப ஒஷ்டான ஒரு குணம். இந்த மாதிரி இருக்கிறாங்க நிறைய. நாம என்ன பண்ணணும்? சத்துவகுணத்துல முதல்ல நிலை பெறணும். சத்துவகுணத்துக்கு வந்தாவே போதும், பகவானுக்கு பக்தி தொண்டு செய்தா போதும், நாம சுத்த சத்துவகுணத்துக்கு வந்துடுவோம். அடுத்து நாம வந்து இது எப்படி என்னன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சப்தத்தை பத்தி இதை வந்து பிரிச்சு அறியணும். என்ன சப்தம் எதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மனதில் வந்து 3 குணங்கள் இருக்குது. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம். இதுல வந்துட்டு சத்துவகுணத்துல போதும் என்ற மனமே புன்செய் மறந்து போதுன்னு என்ன வரும். ரஜோ குணத்துக்கு எவ்வளவு இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு வீடு வந்துச்சா இன்னும் ஒரு வீடு வேணும், இன்னும் ஒரு வீடு வேணும், நான் அந்த பதவிக்கு போனா இன்னும் மேல பதவிக்கு போகணும், இன்னும் நான் மேல பதவிக்கு போகணும். அடங்காத ஆசை, கட்டுக்கடங்காத ஆசை, பேராசை. திருப்தி அடைய மாட்டாங்க, ஏக்கமாவே இருப்பாங்க. தமோ குணத்துக்கான எதுவுமே எனக்கு எது எப்படியே போ, நான் மாயிருக்கு, நான் மயக்கத்துல இருக்கிறேன் போ அப்படின்னு இருக்கவங்க தமோ குணம். ஆனா அந்த மனசை என்ன பண்ணணும்? நாம கிருஷ்ணனை ஈடுபடுத்தணும். கிருஷ்ணனை ஈடுபடுத்துறது எப்படி எப்படி பகவான்கிட்ட மனதை நம்ம ஈடுபடுத்தலாம் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மந்திரத்தாலையும் பக்தியாலையும் ஈடுபடுத்தலாம் சுலபமாக. சேவை சர்வீஸ் பண்ணலாம் டெம்பிள்ல போயிட்டு. பக்தி சேவை மூலம். என்ன பிரபு? இந்த பகவத்கீதை படிக்கலாம், பாகவதம் படிக்கலாம், பகவானோட குணம் ரூபம் நிலைகளை கேட்கலாம். இதை வந்து இப்படி கேட்கறதுனால நம்ம மனசை வந்து ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் குறிப்பா வந்து பகவான்ல வந்து நம்ம நம்முடைய மனசை வந்து நம்ம ஈடுபடுத்தலாம். இது வந்து இயற்கையா தோன்ற சமாதி நிலை. சமாதினா என்னன்னு பகவத்கீதையில படிச்சிருக்கேன். இது இயற்கையா தோன்ற சமாதி நிலை. யார் படிங்க? மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. ருக்மிணி மாதாஜி படிங்க. மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி.
முழு கடவுள் ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ணா. தவங்கள். தேங்க்யூ மதி. ஹரே கிருஷ்ணா. தவங்கள். நம்ம தவங்கிறது வந்துட்டு எது எதில் தவம் இருக்குது? மனச, காயா, வாக்கு. உடலால தவம் இருக்குது, மனசால தவம் இருக்குது, வார்த்தையால இருக்குது. இப்ப இந்த உடலின் தவங்கள் என்னன்னா, நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் பகவான், முழுமுதற் கடவுள் பகவானை வழிபடணும், பிராமணர்களை வழிபடணும், ஆன்மீக குருவை வழிபடணும். நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க யாரு? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். நம்ம தாய் தந்தையரை வழிபடணும். அப்புறம் அதுக்கு மேல தூய்மையா இருக்கணும், எளிமையா இருக்கணும், பிரம்மச்சாரியம், அகிம்சை. இதெல்லாம் வந்துட்டு உடலின் தவம். தூய்மைங்கிறது என்ன தூய்மை சொல்லுங்க? அகத்தூய்மை, புற தூய்மை. அகத்தூய்மை வந்து மகாமந்திரத்தால, புற தூய்மை நீரால். எளிமை, எளிமைனா எல்லாருக்குமே ஒரு பணிமையா இருக்கணும். பிரம்மச்சாரியம், புலன்களை கட்டுப்படுத்திருக்கணும். அகிம்சை, அகிம்சைங்கிறது இதுவும் அவ்வளவு அதே மாதிரிதான். ஒரு உயிரை கொல்லாத இருக்கிறது மட்டும் அகிம்சை கிடையாது. நாம அடுத்தவங்களை வார்த்தையால கூட அவங்க மனசை துன்புறுத்தக்கூடாது. இதுதான் அகிம்சை. இதெல்லாம் வந்துட்டு உடலின் தவங்கள். இப்ப தூய்மை, எளிமை, அதனுடைய படம் போட்டுருங்க. தூய்மைங்கிறது வந்து எளிமையும் அகிம்சை. ஃபர்ஸ்ட் வழிபாடு யார் வழிபடணும்? முழுமுதற் கடவுளை, பிராமணர்களை, ஆன்மீக குருவை, தாய் தந்தையரை. அழகா எடுத்துக்கலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். அடுத்து நாம பிராமணர்களுக்கு அது ஒரு உதாரணம். என்ன? பகவான் ஒரு பிராமணருக்கு பாத பூஜை செய்தார். யார் அவர்? சுதாமா மாதாஜி. ஹரி கிருஷ்ணா. பிரபு, கரெக்ட். பகவான் துவாரகாதீஸ்வரர், துவாரகாபுரியின் மன்னர். அவரோட சுதாமா பரம ஏழை, கந்தர் துணியை உடுத்திட்டு வராரு. ஆனா அவர் யாரு? பிராமணர். அவருக்குரிய மரியாதையை முழுமுதற் கடவுள் பகவான் லக்ஷ்மி தாயார் 20 பாத பூஜை பண்றாங்க. அதே மாதிரி ஆன்மீக குரு நம்ம வழிபடணும். ஏன் ஆன்மீக குரு வழிபடணும்? அவருதான் நம்மள பகவானோட கூட்டிட்டு போறாரு. நமக்குதான் நம்மளுடைய அஞ்ஞானத்தை, நம்மளுடைய அறியாமையை நீக்கி. ஃபர்ஸ்ட் நம்ம படிக்கிறோமே மங்களாச்சரணம், முதல்வர் யார் சொல்லுங்க பார்க்கலாம். மங்களாச்சரணுடைய முதல் வரி என்ன? ஓம் ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய. அதுக்கு என்ன அர்த்தம்? ஞான அஞ்ஞான சலாகையா சாப்சுன் மீதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அப்படின்னு என்னன்னா, என்னுடைய அறியாமையை நீக்கி நீங்க அந்த ஸ்லோகத்தை அந்த மங்களாச்சரணை படிக்கும்போது அதனுடைய மொழிபெயர்ப்பை படிங்க. அதனுடைய அர்த்தம் தான் என்ன? அவருக்கு நம்மளுடைய அறியாமை கண்களை வந்துட்டு நம்ம அறியாமையை போக்கி ஞான கண்களை கொடுக்குறாரு யாரு? ஆன்மீக குரு. அவரை வழிபடணும். அதே போல தாய் தந்தையர் சொல்லவே வேண்டாம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் நமக்கு வந்து ஆரம்ப பாடசாலையில நமக்கு சொல்லித் தராங்க. இவர்களெல்லாம் நம்ம வழிபடணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இது யார்? மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. ஃபர்ஸ்ட் உடலால சொன்னேன், இப்ப பேச்சால, வார்த்தையால. மனசு காயா சொல்ற மனசு காயா வாக்குன்னு. உடலால படிங்க. பூஜ்யஸ்ரீ மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பாருங்க, வாக்கின் இந்த வாய் எதுக்கு இருக்குது? இந்த வாக்கு, நம்ம ஒரு வாக்கை கொடுத்தா வாக்கை காப்பாற்றணும். அதுக்குதான் நாம வந்து குருவுக்கு நம்ம வந்து தீட்சை வாங்கும் போது வாக்கு கொடுக்குறோம். தெரியுங்களா? என்னென்ன வாக்கு கொடுக்குறோம்? 16 ரவுண்டு தவறாமல் சாண்டிங் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த மாதிரிலாம் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு தான் வாங்கி, அதனாலதான் இஸ்கான் டிவோட்டிஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த பழைய ஒரு பழக்கத்துல யாராவது ஒரு தவறு செஞ்சா கூட வேறவங்க என்ன செய்யறாங்க? அத மறந்துடுறாங்க, மன்னிச்சிடறாங்க. என்ன ஏன்னா நான் தாசானு தாசன், அடியவருக்கும் அடியவர் அப்படிங்கிற ஒரு நினைவு தான். அந்த மாதிரி ஒரு பண்பை வளர்த்துக்கிறாங்க. இந்த உண்மையான, இந்த நன்மை அளிக்கிற மாதிரி உண்மையா பேசுறது யாராலையுமே ரொம்ப கஷ்டங்க, முடியாதுங்க. இந்த நடக்கிற நம்மளோட வாழ்வின் நடைமுறையில் எல்லாரையுமே நம்ம திருப்திப்படுத்த முடியாது.
ஒரு சில இடத்துல போய் பேச வேண்டி வரும். அது தப்பு கிடையாது. உண்மையானதும் இனிமையானதும் நன்மையான பேச்சுங்கும் போது, இப்ப ஒருத்தன் என்ன செய்றான், ஒரு கசாப்பு கடைக்காரன் ஒரு பசுவ தொரத்திட்டு வரான். அது நம்ம நின்னுட்டு இருக்கிறோம். அந்த பசு ஒரு பக்கம் ஓடுது. அவன் நம்மள கேட்கறான். எந்த பக்கம் போகுது? எந்த பக்கம் போச்சுன்ட்டு. எதுக்கு கேட்கறான் அவன்? வெட்றதுக்கு கேட்கறான். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அது போன திசைய காமிக்கக்கூடாது. வேற திசைய தான் கேட்கணும். இது உண்மை அந்த இடத்துல. வாய்மையும் பொய்மை அழைத்து புரை தீர்த்த நன்மை பயக்குமேனே. நன்மை பயக்குமேனேன்னு சொல்லிட்டு திருக்குறள்ல உலக பொதுமறை. அதுல சொல்றாரு வள்ளுவர். இந்த பேச்சு தான் இந்த மாதிரி தான் பேசினா இதுதான் உண்மையானது. இதுக்கு உதாரணம் யாருன்னா, யார் இதுக்கு உதாரணம் சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு உதாரணம் நிறைய பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் 2 பேர் தான் சொல்லலாம். இங்கேயே இருக்குது. பார்த்து சொல்லுங்க. இருக்குது. யுதிஷ்டர். பார்த்து சொல்லுங்க. நான் இருக்கிற கேள்வியை கேட்பேன். உங்களை எல்லாம் கஷ்டப்படுத்த மாட்டேன். உங்களமா இருக்கும்போது என்னாலையும் பதில் சொல்ல முடியாது. கேட்டா நானும் முழிச்சிட்டு தான் இருப்பேன். அதனால தான் உங்களுக்கு நானு குழு குடுக்கறது, இருக்கிறதே கேட்குறது. ஹரே கிருஷ்ணா, டைம் போனதே தெரியலையே. வாஞ்சா கல்பத்தருப்பேசா கிருபா சிந்துப்பை ஏவச்ச பரிதான பாவனைப்பி வைஷ்ணவிப்பி நமோ நமக அனந்தகுடி பக்தவிருந்த கி ஜெய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய் ஜகத்குரு ஸ்ரீ பிரபுபாத் கி ஜெய். டிவோட்டி சொல்லக்கூடாதா? மெய் மறந்து ஜெய் மாதாஜி. சாரி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மைதிலி விஷ்ணு மாதாஜி, உங்க உடம்பு பாத்துக்கங்க. ஹரே கிருஷ்ணா விஷ்ணு பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா விஷ்ணு பிரபு. எப்படி சொல்லுங்க? நேத்து சொன்ன மாதிரியே நான் எண்ட் பண்றதுக்கு எங்க போகணும்னு சொன்னீங்க? ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் ஜூம் இருக்கு, அது ஓபன் பண்ணிருக்கீங்களா? இது போடுறேங்க. எங்க இது வாட்ஸ்அப்புக்கு போறேன் நேத்து போன மாதிரியே. சரி, வாட்ஸ்அப் போயிட்டு அந்த நம்ம 9 PM குரூப்ல வந்துட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க மாதாஜி. பண்ணிட்டேன். வந்துச்சு பிரபு. ஹரே கிருஷ்ணா. என்ன வருது? ஜாயின் லீவ் கிளிக் பண்ணா எண்ட் ஆல் காமிக்க, ஆல் கிளிக் பண்ணுங்க. என்ன வருது? ஜாயின் மீட்டிங் வருது. கிளாஸ் நல்லா போச்சுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல ஜாயின் பண்ண பிறகு மாதாஜி, ஜாயின் கிளாஸ்க்குள்ள வந்துருச்சுங்களா? லிங்க் கிளிக் பண்ணா ஜாயின் மீட்டிங் வருது. அந்த நான் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணதுமே ஜாயின் மீட்டிங், ஜாயின் ஃப்ரம் ஜூம் ஒர்க் பிளேஸ் ஆப்னு வருது. ஜாயின் மீட்டிங் கிளிக் பண்ணுங்க மாதாஜி. மீட்டிங் கிளிக் பண்ணா ரிலீவ் ஆயிருங்க. ஜாயின் மீட்டிங் கிளிக் பண்ணுங்க மாதாஜி. ஜாயின் ஆக மாட்டேங்குது கிருஷ்ணா. என்ன பண்றது? ஜாயின் ஆக மாட்டேங்குது. பிரபு நீங்க பண்ண முடியாதுங்களா? இல்ல நான் அவரை ஹோஸ்ட் பண்ணிடுறேன். அது எங்க அதுவும் அதுக்குதான் மாதாஜி போனோம். பிரபு நீங்க ஹோஸ்ட் பண்ணிருங்க. உங்களுக்கு நான் கோ-ஹோஸ்ட் மாதாஜி, என்னால வைண்ட் அப் பண்ண முடியாது மாதாஜி. இல்ல மாதாஜி ஹோஸ்ட் பண்ணலாம்ல உங்கள? அதுக்கு அப்ளிகேஷன் தான் மாதாஜி போனோம். அப்ளிகேஷன் அவங்களுக்கு ஓபன் ஆகலன்றாங்க மாதாஜி. அப்ளிகேஷனுக்குள்ள போனா தானே என்னால பண்ண முடியும். நான் வாட்ஸ்அப்புக்கு போயிட்டு ஜாயின் மீட்டிங் கிளிக் பண்ணீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா வந்துருங்க மாதாஜி. லிங்க் கிளிக் பண்ணுங்க மாதாஜி. நம்ம 9 PM லிங்க் கிளிக் பண்ணி உள்ள வந்துருச்சா? ஜாயின் மீட்டிங் வருது. கிளிக் பண்ணுங்க. ஜாயின் மீட்டிங் கிளிக் பண்ணுங்க மாதாஜி. நேத்து கிளிக் பண்ணேன், ஜாயின் ஆச்சு. என்னன்னு தெரியல கிருஷ்ணா. என்ன மாதாஜி வருது? பிளிங்க் ஆகுது, ஜாயின் ஆக மாட்டேங்குது. Do not open Zoom or app கேக்குது. Please download and install the app and click join from Krishna. Stop sharing வருது. ஸ்டாப் பண்ணிட்டேன். இல்ல நீங்க ரிலீவ் ஆயிட்டாலே கிளாஸ் க்ளோஸ் ஆயிடுன்னு நினைக்கிறேன் மாதாஜி. நீங்க ரிலீவ் ஆகி பாக்குறீங்களா? ரிலீவ் ஆயிட்டு பாக்குறேன்பா. எனக்கு கால் பண்ணிடுங்க. இல்லாட்டி எப்படி ரிலீவ் வருது? லைவ் ஸ்டாப் பண்ணிட்டு ரிலீவ் பண்ணனும். என்னமா? லைவ் ஸ்டாப் பண்ணிருங்க மாதாஜி. லைவ் ஸ்டாப் பண்ணிட்டாங்களே. இல்ல லைவ் இருக்கா? இல்ல ஸ்டாப் பண்ணல கிருஷ்ணா. இல்ல இப்ப லைவ்ல இருக்கு. லைவ் இருக்கு. லைவ் ஸ்டாப் பண்ணாலே வந்துரும் மாதாஜி. கிளாஸ் க்ளோஸ் பண்ணாதான் நீங்க லைவ் ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன் மாதாஜி. நீங்க எண்ட் ஆல் கொடுத்தா எதுல போய் பண்றது சொல்லுங்க. கிளாஸ் க்ளோஸ் பண்ணனும் மாதாஜி. லைவ் ஸ்டாப் ஜாயின் ஃப்ரம்
ஜாயின் ஆன நேத்து இன்னைக்கு என்னன்னு தெரியல. இதுக்கு போய் பார்க்கலாம். கிருஷ்ணா, சரி, போயிட்டு ஆகணும். இது ஆகவே மாட்டேங்குதுப்பா. என்ன பண்ண தெரியல கிருஷ்ணா. நான் வெளி ஜாயின் நேத்து ஆச்சு. இன்னைக்கு பிளிங்க் ஆகுதுல ஜாயின் ஆக மாட்டேங்குது. கிருஷ்ணா, ஜூம் எங்க இருக்குது? ஜூமுக்கு போய் நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணலாம்னா கூட எப்படி பண்றதுன்னு தெரியலையே. ஜூமுக்கு ஜூம் எப்படி பண்ணீங்கன்னா ஹோஸ்ட் கூட பண்ண தேவையில்ல, நீங்களே டைரக்டா க்ளோஸ் பண்ணிடலாம். எப்படி இந்த பண்றதுன்னு லிங்க் தெரியல. கிளிக் பண்ண உங்களுக்கு அப்ளிகேஷன் இல்லையா மாதாஜி உங்க லேப்டாப்ல? எப்படி எந்த ஜாயின் ஆனீங்க அப்ளிகேஷன்? ஃபர்ஸ்ட்? ஆமா, ஏன்னா இதுதான் வாட்ஸ்அப்ல போயிட்டு வடிவுக்கரசி மாதாஜி அனுப்பியிருக்காங்க. அதுல நான் ஜாயின் ஆகணும். அதே மாதிரி போய் ஜாயின் பண்ணுங்க. அதே மாதிரி போங்க மாதாஜி. இந்த பாருங்க, இந்த இந்த குரோம்ல தான் போமா வந்துச்சு. அப்ப மாதாஜியோடைய வந்துச்சு, வடிவுகரசி மாதாஜி. இது அந்த வகுப்பில் கலந்து கொள்வதற்கான இணையங்கள் வந்திருக்குது. கீழே ஒன்னு TML 9PM, அது கீழே OR அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நான் டச் பண்ணிட்டேன். டச் பண்ணா ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆனா ஜாயின் ஃப்ரம் ஜூம் ஒர்க் பிளேஸ். ஓகே, நேற்று இப்படிதான் கொடுத்தேன் நானு. மீட்டிங் டச் பண்ணீங்கன்னா க்ளோஸ் ஆயிடுங்க மாதாஜி. இது அதான் ஆக மாட்டேங்குதுமா. இப்போ என்ன மாதாஜி வருது? எதுவுமே வர மாட்டேங்குது. டச் ஆனா ஜாயின் ஃப்ரம் ஒர்க் பிளேஸ் கிளிக் பண்ண என்ன வருது மாதாஜி? பிளிங்க் ஆகுது. 2 தடவை பிளிங்க் ஆகுது. அதான் அதுக்கு அடுத்து ஒண்ணு பிளிங்க் ஆகுது, ஒண்ணுமே வர மாட்டேங்குது. பக்கத்துல டு நாட் ஓபன் ஜூம் ஒர்க் பிளேஸ் ஆப்னு வந்துட்டு ப்ளீஸ் டவுன்லோட்னு வருது அண்ட் இன்ஸ்டால்னு வருது. ஃப்ரம் ஜூம் ஒர்க் பிளேஸ் ஆப் அகைன் வருது. மாதாஜி கால் பண்ணுங்க மாதாஜி. மாதாஜி கால் பண்ணுங்க. பிரபு நீங்க பிரபு பண்ணீங்க நேத்து முந்தா நாள்? இல்ல நேத்து மாதாஜி தான் க்ளோஸ் பண்ணேன். மாதாஜி நான் கால் பண்ணி கொடுத்தா போகாதுங்க. லீவ் கொடுத்தா வெளிய வர முடியாதா? லீவ் கிளிக் பண்ணா மாதாஜி, லீவ் கிளிக் பண்ணாலும் இல்ல ஹோஸ்ட் மாத்தினாலும் கிளாஸ் க்ளோஸ் பண்ணா அவங்க ஃபர்ஸ்ட் ஆப்ல போனாதான் எல்லாம் பண்ண முடியும். உங்களுக்கு ஆப்பே இல்லன்றாங்க. அந்த எந்த கிளப்லன்னு தெரியலமா. வெயிட்டிங் ரூம் ரிமூவ் அப்படி பெருசு மாதாஜி கொடுத்துறேன். என்ன அவங்களே பண்ண சொல்லுங்க. வாட்ஸ்அப்ல தான் போயிட்டேன். என்ன போய் எத்தனை பணம் வர மாட்டேங்குது கிருஷ்ணா. சாப்பிட்டீங்களாங்க பாபா?
ஹரே கிருஷ்ணா. 8 பேர் இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. போறவங்க போலாமா? அவன் இருக்க வேணாம், நீங்க போறவங்க போங்க. எங்க பையன் வர ஆஃப் பண்ணிடுவான். ஏன்னா நான் போன்ல ஓகே. வந்து இப்ப போன்ல வந்து கனெக்ஷன் ஆன யாரா இருக்கீங்கன்னு பாக்குறதுக்கு. போன்ல connect பண்ணு. ஆமா பிரபு. நீங்க போலாம் எல்லாத்தையும். எல்லாரும் கிளம்பலாமா? விஷ்ணு பிரபு நீங்க இருங்க. இருக்கிறேங்க மாதாஜி, இருக்கிறோம் நாங்க. நீங்க போலாமா? வீட்டுல எல்லாம் வேலை இருக்கும் பாவம், 10 மணி ஆகுது. ஒண்ணு இல்ல, குட்டி ஸ்டோரி சொல்லுங்க. சொல்லலாமா? நம்ம ஏன்னா கிளாஸ் முடிச்சு லைவ் போக கூடாதே. லைவ்ல இருக்கீங்க மாதாஜி. ஓகேங்க மாதாஜி. 10 மணிக்கு கரெக்டா முடிச்சுக்கணும்னு வடிவு மாதாஜி சொன்னாங்க. மாதாஜி எனக்கு போஸ்ட் வந்துருச்சுன்னா என்டால் பண்ணிட்டுங்களா? ஓகே ஓகே பிரபு. சந்தோஷம். எப்ப வந்துச்சு உங்களுக்கு? எப்படி வந்துச்சு? காமிக்குது, நான் என் பண்ணிடுறேன்.